வெல்கம் பேக் டு ப்ரோ கேமர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா சுத்துதுக்குனாலே டாடரட்டன் டாடத்தான் அப்படின்ட்டு தான் போயிட்டே இருக்கோம். முன்னாடி போயிட்டே இருக்கோம். இப்போ பாருங்க, ஒரு ஆஃப்லைன் பைத்தியம் வந்து பண்ணுற பாடு. எப்போ ஏன்டா எஸ்கே7 பாஸ்டர்ஸ்லாம் போட்டு வந்து இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்துட்டே இருப்பேன். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். பிபி தமிழ் ப்ரோ கீழே அடிச்சிட்ருக்காரு. சரி ஐயோ அடிச்சிட்ருக்காங்க, டபுள் மீனிங் போவோமே மைண்டு. சரி நம்மளும் கீழே போய் சண்டை செய்வோண்டா அப்படின்ட்டு கீழே இறங்கி போகலான்னு நினச்சேன். கீழே குதிடா சங்கிலி கருப்பு அப்படின்ட்டு இந்த ஆஃப்லைன் பைத்தியம் தான். பாருங்கள், இங்கே அடிச்சுட்டே இருப்பேன், டக்குன்னு மேலே போயிடுவான். பாருங்கள், எனக்கு கூட பின்னு கரெக்டாக தான் இருக்குது, 60 66 தான் இருக்குது, நெட் ப்ராப்ளம் இல்லை. பாருங்கள், இங்கே அடிச்சிட்ருப்பேன், அங்கே போயிடுவான். சரி விட மாட்டேன்டா, ஓடனா மட்டும் விட்டுருவோமா, கமான் சார்ஜ் அப்படின்ட்டு அடிச்சுட்டே இருப்பேன். இங்கே பாருங்க, குதிக்கிற மாதிரிலாம் குதிச்சு. சரி இவனை எதுக்கு அடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு செத்தப்பாவை போய் அடிக்க முடியுமா அப்படின்ட்டு அடிச்சுட்டு இருந்தேன். ஓடப்பால் அப்படின்ட்டு ஏறி அடித்தேன். ஹெட்ஷாட் விஐபி சுராஜ் ப்ரோ, ஒய் ப்ரோ இப்படி பண்ணிட்டீங்க, ஓசி கிளாஸ்டிங்ல ப்ரோ அப்படின்ட்டு உட்காந்து மெடிக்கல் சுற்றிட்டு இருந்தேன். ஐயோ ஆனந்தமே நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே அப்படின்ட்டு முன்னாடி போகலான்னு பார்த்தேன். விஐபி சுராஜ் ப்ரோ வந்து 3 பேரையும் நாக் பண்ணிட்டாரு. இப்போ விஐபி சுராஜ் ப்ரோ என்னாச்சுன்னு தெரியல, நெட்ஒர்க் ப்ராப்ளம் போச்சுன்னு தெரியல, பின்னாடி அடி வாங்கிட்டு. சரி நான் ஒரு 60-70 குறைச்சிருப்பேன். அடப்பாவி, நான் முன்னாடி நாக் பண்ண ஓசிகளோட கில்லு எங்கடா அப்படின்னு பார்த்தா கில்லு வரல. சரி அவனை ரிவே பண்ணிட்டு இருப்பாங்க போல இருக்கு, இவனாச்சும் அடிச்சு முடிப்பான் அப்படின்ட்டு அடிக்க எனக்கு பிஸ்டல் சத்தியமாக எனக்கு பிஸ்டல் வராது. சரி எப்படியும் அடித்து முடிச்சாச்சு அப்படின்ட்டு சுற்றுது கண்ணாலே டாடர்டன் அப்படின்னு போட்டு ஃபஸ்ட் ரவுண்டு எப்படியோ முடிச்சாச்சு. 2வது ரவுண்டு கமெண்டட் போஸ்ட் அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். எப்படியா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக MP5 வேறு லெவலில் பெர்ஃபார்ம் வந்து பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி நம்மளும் பிஸ்டலில் இப்படி சும்மா இருக்கணும், அதெல்லாம் அடிச்சு ட்ரை பண்ணிகிட்ருப்பேன். சரி முன்னாடி போவோன்ட்டு MP5 எடுத்துகிட்டு கிளம்புடா சங்கிலி வெறுப்பு அப்படின்னு கிளம்பிட்டுருக்கேன். கிளம்பிட்டு அப்படியே போகிறேன் போய்கொண்டே இருக்கேன். சரி மேலே ஏறி இங்கே எவனா மாட்டுவானான்னு பார்த்துட்டு இங்கே கண்டெய்னர் பின்னாடி நின்றுட்டு ஒழிஞ்சிட்டு இருந்தேன். கண்ணாம்பூச்சி காதடைப்பாரு அப்படின்ட்டு. சரி முன்னாடி போவோம் அப்படின்ட்டு முன்னாடி போயிட்டு இருந்தேன். முடியலை, விஐபி சுராஜ் ப்ரோ முடியல போல் வந்துட்டுருக்காரு. அவருக்கு என்ன நெட்ஒர்க் ப்ராப்ளம் தான் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். யாரா விஐபி சுராஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உன் தம்பியா அப்படிங்கிறீங்க. இல்லை சும்மா இன்வைட் பண்ணாங்க வந்தாங்க அப்படின்னு. ஏதாவது கேமில் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம எதாவது பண்ணலாம். இங்கே தான் ஒரு ஹெட்ஷாட் விழும்போது மாட்டுனா மண்டை அடி தான். இதை தமிழ்னு வச்சுருப்பேன், இது வச்சுருக்க மாட்டேன். அங்கே ஒரு ஹெட்ஷாட் விடுவோம். இந்த ஆஃப்லைன் பைத்தியம் வேறு குறுக்க வந்து அப்படின்ற மாதிரி தான். சரி முன்னாடி போவோம் எவனை ஃபஸ்ட்டு முடிச்சு விட்டாச்சு. சரி முன்னாடி போவோம். இவர் ரிவைட் பண்ணிட்டானே அப்படின்ட்டு முன்னாடி போய் பார்த்தா ரிவே பண்ணி நின்றுட்டுருக்காரு. ரிவே பண்ணால் மட்டும் விட்டுருவோன்னா கமான் சார்ஜ் அப்படின்ற மாதிரி தான் முடிச்சு விட்டாச்சு. அவனையா முடிச்சு விட்டு முன்னாடி போயிட்டே இருக்கேன். ஐயோ திடீர்னு டெசட்டிகள் வச்சு அடிப்பானா, க்ளோவால் போடுறான்ட்டு டக்குன்னு ஒரு செகண்டில் க்ளோவால் போட்டு செட்டப் க்ளோவால் இன்னும் கற்றுக்கல. இந்த புதுசாக மொபைல் வாங்கியிருக்கேன் போகோ C3, அதனால் என்னால் சரியாக கேம் ப்ளே பண்ண முடில. இன்னும் கை கொஞ்சம் வரல. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன மொபைலில் தான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தேன், அதனால் வரல. இப்போ இங்கே பாருங்க ஒரு ஹெட்ஷாட்டு வேறு லெவலில் விழுந்துருக்கு. சூப்பராக இருக்குது மொபைலு. ஒரு இந்திக்காரன் நாக் ஆகிட்டான். ஐயோ நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி சுற்றிட்டே இருப்போம் அப்படின்ட்டு உட்காந்து வந்தானா மண்டையிலே அடிப்போன்ட்டு உட்காந்துருந்தேன். பாதி எழுத்து சவுண்ட்லேயே போயிடுச்சு. ஒரே அடி தான் முடிச்சு விட்டு சூப்பராக முடிச்சு விட்டாச்சு. அப்புறம் சுற்றுது கண்ணாலே டாலன்ட்டு எப்படியோ முடிச்சாச்சு. அடுத்து மெஸ் ரவுண்ட் 3 மெஸ்ஸுக்கு வந்திருக்கோம். இதில் என்ன எடுக்கலாம் அப்படின்னு கன்று எடுக்கலாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். MP5 போதுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன குழப்பமாச்சு. சரி அது வழியாக டபுள் ஏறாண்டு எடுத்தாச்சு. சரி ட்ரை பண்ணுவோம், என்ன வராததா அப்படின்ட்டு அம்மான்னு தூக்கி விடு அப்படின்ட்டு கண்டிப்பாக அடிக்கலாம். இந்த வீடியோவுக்கு இன்னொரு லைக்கு எய்ம் வைக்கிறேன். எப்படியோ கொடுப்பீங்கன்னு தெரியும். FF கொடுத்துருங்க. சரிங்க, இந்த ஆஃப்லைன் பைத்தியம் சும்மா இருக்காது போல் நேராக ஓடி வந்துச்சு. இதை தமிழ்லேயே வச்சுருப்பேன், மாட்டினா மண்டை அடி தான் அப்படின்ற மாதிரி
வருவான் பாருங்கள். அதோ வந்துட்டான் போடு தூக்கி விட்டு 226. சரி இங்கே டவுன் ஆகிறோம் அப்படின்னு பார்த்தா அதோ மேலே ஒருத்தர் இருக்காரு. எப்பா தம்பி அப்படின்னு கூப்பிட்டோன்னு திரும்பினாரு, மண்டையில் அடிச்சாச்சு. அப்புறம் சரி இவனை எவனா ரிவைவ் பண்ணுறதுக்குள்ளே அடிங்களா அப்படின்ட்டு ஹெட்ஷாட் அடிக்கும்போது மட்டும்தான் எவனா ரிவைவ் பண்ணி விட்ருவானுங்க. சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம். இங்கே ஒருத்தன் காட்டுவான் பாருங்க, செம்ம டேமேஜ் வாங்கிட்டு அப்படியே ஓட்டான். சரி இந்த கிள்ளி அவன் எடுக்கிறானோ சும்மா போக அப்படின்ட்டு 2 பேரும் சாப்பிட விட்டேன். சரி இந்த 2 கிலோ நம்மளே எடுத்தாச்சு எப்படியோ. பாருங்கள் கொஞ்சம் பாஸ் பண்ணிடலாம். வருவான் பார்த்துட்டே இருக்கிறேன். வீட்டை கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டு இருக்கும் அப்படின்ட்டு உட்காந்தேன். இந்த மெடிக்கிட்டு தான் கிடைக்கல. சரி வருவான்னு பார்த்துட்டே இருக்கிறான். வரமாட்டியானப்பா 8 விழுமாட்டு தான் போச்சு. சரி இது வேலைக்கு ஆகாதரா, சங்கிலி வெறுப்பு, ஓடுறா முன்னாடி ஓடுறான்ட்டு ஓடிட்டே இருப்பேன். என்னடா இப்போ நான் உன்னை பற்றி தெளிவாக சொன்னேன், எப்படி செய்ய இப்படி பண்ணுறேப்பா. ரேட் ஆஃப் ஸ்கின் தான் வச்சுருக்கேன். அதான் நல்லா இது உண்மையான என்ட்ரி செய்யுது. ரேட் ஆஃப் ஃபயரு பர்மனெண்ட்டாக வச்சுருக்கேன். எங்கேயாச்சும் பாம்பு தூக்கி போடுறான்டா அப்படின்ட்டு போனால் எப்போ நான் தான் 4 கிலோ அடிப்பேன். 4 கிலோ அடிப்பான்ட்டு வேப்பு நாட் பண்ணுறாருன்னு பார்த்தா ரிவைவ் பண்ணிடுவான். ரிவைவ் பண்ணிட்டான், நேராக ஓடி வருவான். ஹெட்ஷாட் போகணும். ஐயோ 60 ஹெட்ஷாட் போச்சு. இன்றைக்கி நமக்கு நல்ல நாள் தான் அப்படின்ட்டு தோணி நாளாக வந்துட்டான். போடி ஹெட்ஷாட் தான் விழலை. பிபி ஹெட்ஷாட் தான் வேறு லெவலு. சரி அவள் தான் ரவுண்ட் 3 முடிஞ்சிச்சு. இங்கே தான் ஒரு தப்பு பண்ணிடுவேன். என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா, சரி 9 கிலோ அடித்தாச்சு, ரவுண்டாக ஒரு 10 கிலோ அடிச்சு விடுவோன்ட்டு ஆஃப்லைன் பிளே ஒருத்தர்னா இல்லை அவனை முடிக்கலான்னு பார்த்துட்டு அப்படியே அழுத்து பிடி போய் அப்படின்றவ ஃபுல்லாக அழுத்தி விடுவேன். என்னாச்சு நீங்களே பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். போய் அடிச்சிருக்கலாம், ஒரு 12 கிலோ அடிச்சிருக்கலாம். இதை ஒரு தப்பு பண்ணிட்டேன். சரி நம்ம பசங்க முடிச்சிருவானுங்க கண்டிப்பாக. இந்த மேட்ச் அவள் தான் 0க்கு 4 அப்படின்ற மாதிரி முடிச்சிடுவோம். ஏன்னா ஹீரோய்க்கில் ஃபுல்லாக நோட் அது ஒரு ஆஃப்லைன் பிளேயரோ அழுத்திட்டே இருப்பேன். நாக் ஆகிட்டேன். பட்டன் பார்த்தா 4 நாக்கு கில்லு வந்துருச்சு. அப்புறம் பார்த்தா முடிச்சு விட்டான். நாளா அப்படின்ட்டு நம்ம பிஎஃப் சிராஜ் 3 பேரும் முடிச்சிடுவார். இங்கே ஒருத்தர் முடிச்சிட்டாரு. அப்புறம் அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருப்பார். எப்படியே ரவுண்டாக 10 கிலோ அடிச்சாச்சு சொல்லிட்டு பிஎஃப் சிராஜ் பார்த்துட்டே இருப்பார். எப்படி அடிக்கலாம், எப்படி போகலாமா அப்படின்ட்டு. போங்க ப்ரோ முன்னாடி போங்க அப்படின்ட்டு சேஸ் பண்ணோம். போயிட்டே இருப்பார். ஏன் ப்ரோ நல்லா முன்னாடி போங்க. அப்புறம் எல்லாரையும் கடமலதான அடி அடிச்சு பார்ப்பேன் யார் போர்டு 143. அவரோட எம்பிஃபை என்னன்னு தெரியல. 143 போகுது. வேறு லெவலில் அடிக்கிறாரு. அவ்வளோதான் 2 பேரும் அவரே முடிச்சு விட்டாரு. வேறு லெவல் ப்ரோ போயவும் அடிச்சாச்சு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தது நம்ம சந்திப்போம். ஹீரோய்க்கு 11 போயாச்சு. இதில் போய் ஒரு ஆஃப்லைன் போய் வந்துட்டு இருந்தீங்க பாருங்கள். நானே ஒரு லூப் தான். சரி காய்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம். லவ் யூ காய்ஸ், லவ் யூ.